நம்மளோட பிராய்லர் ஃபார்மில் இன்றைக்கி டே 29 ஆடிச்சுங்க. என்னடா இன்னும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் கோழிகள்லாம் பக்காவாக வளர்ந்துட்டு இருக்குன்னு நினச்சுங்க. அப்போ தான் மடமடம் ஏறின வெயிட்டில் போடுறா தம்பி பிரேக்கா அப்படிங்கிற மாதிரி சடனாக ரத்த கழிசல் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த கழிசலோட சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னா, லிக்விட் கன்சிஸ்டன்சியில் ரெட் கலரில் இருக்கும். அப்புறம் ரெட் ஒயிட் கலர் கலந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் போகுங்க. அதனால் கழிசலுக்கு உடனே மெடிசன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபஸ்ட்டு ஆம்ப்ரோலிங்கிற மெடிசன் பவுடரை ஒரு 250 கிராம் எடுத்து சின்டெக்ஸ் தண்ணியில் கொட்டிட்டு, நெக்ஸ்ட்டு லாக்டோமாஸ் டேஸ்ங்கிற மெடிசன் பவுடரையும் ஒரு 250 கிராம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. இந்த அளவு பார்த்துட்டிங்கன்னா 500 லிட்டர் தண்ணிக்கு கலக்கியிருப்பாங்க. அதாவது லிட்டருக்கு 1/2 மில்லிங்கிற அளவு ப்ரிப்பேர் பண்ணி தொடர்ந்து 3 டேஸ் கொடுத்துட்டு வந்தால் இந்த ரத்த கழிசல் சரியாயிடுங்க. நார்மலான கழிசலாக இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாகவே க்யூர் ஆகிடுங்க. ஆனால் இந்த ரத்த கழிசல் வந்துட்டு க்யூராக கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதனால் ஐடென்டிஃபை பண்ண கொஞ்சம் நேரத்துலேயே அதுக்கு தகுந்த மெடிசனை கொடுத்தா தான் இந்த கழிசல் சரியாகுங்க.